నా పాపు ప్రసంచియా దిస్ ఇస్ రూబీ తెరసా ఇఫ్ 1/8 గ్రేటర్ దెన్ 1/9 దెన్ 1/8 మైనస్ 1/9 ఈస్ పాజిటివ్ గివ్ రీజన్ సో ఇఫ్ 1/8 ఈస్ గ్రేటర్ దెన్ 1/9 then 1/8 minus 1/9 is positive, give reason. நம்ம சப்ட்ராக்ட் பண்ணி பார்க்கலாமா டாகனா இங்கேயே க்ளூ கொடுத்துட்டாங்க அவங்க பட் செஞ்சு பார்க்கலாம் நம்ம லெட் அஸ் டு இட் previously we have seen 19 problems isn't it so 1/8 minus 1/9 when you want to subtract the fractions how the denominator should be the denominators eppadi irukkum it should be same it should be same what you have to do the cross multiplication in other words you can say taking lcm for both the fractions both the numbers so both numerator and denominators are multiplied by 9 numerator and denominator edala multiply pandrom 9 ஆல மல்டிப்ளை பண்றோம் சோ 1 into 9 divided by 8 into 9 minus this 1/9 both are multiplied by 8 so 1 into 8 divided by 9 into 8 இந்த இடத்துல எதால நம்ம வந்து மல்டிப்ளை பண்றோம் நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் 8 ஆல மல்டிப்ளை பண்றோம் சரியா டாகனா இப்போ 1 9 is 9 8 9s are 9 8s are எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க 9 8s are 72 8 9s are 72 minus 18 is 8 divided by 72 now you see denominators are same then you will be able to subtract it very easily இல்லையா denominator same ஆ இருக்கறனால காமனா எழுதிக்குவோம் இல்லையா இது வந்து this is nothing but the lcm ரெண்டே ரெண்டு நம்பர்ன்றதுனால நம்ம கிராஸ் மல்டிப்ளைல செய்யறோம் ஈஸி நமக்கு சோ அடுத்து இங்க நியூமரேட்டர்ல என்ன இருக்குது 9 minus 8 வாட் இஸ் தேர் இன் தி நியூமரேட்டர் 9 8 சோ 9 minus 8 9 minus 8 இஸ் நதிங் பட் 1 சோ 1/72 இஸ் இட் பாசிட்டிவ் ஆர் நாட் எஸ் புரிஞ்சுதா புரியலையாடா கண்ணா ரைட்டா இன்னும் நீங்க க்ளூ கொடுத்துட்டாங்க திஸ் இஸ் கிரேட்டர் நம்பர் ஃப்ரம் தி கிரேட்டர் நம்பர் when you subtract what will be the symbol for the answer the greater number symbol da irukku puriyudhungala from which number you are subtracting that number symbol only will be there illaya from which number you are subtracting from 1/8 only you are subtracting isn't it do you follow so this is greater do you follow or not so paru 5 is greater than 4 so 5 minus 4 is what 1 from 5 only you are subtracting purinjadaada kanna puriyuda puriyilla ipo lesser number la irundhu subtract panna adu vera inge idhe kuduttu idhe kuduttaam adha give reason vera onnum kada purinjitingla explain paniyaacha shall we go to the next problem adutha problem paakalama da kanna okay write in ascending order na enna da kanna smallest to highest right ah smallest to highest ரைட்டா ஏன் ஸ்மாலஸ்ட் னு சொல்றோம் why we are saying smallest among these comparison புரியுதுங்களா you are comparing all this from this you are taking the smallest do you follow so to compare the number how the number should be இந்த நம்பரை கம்பேர் பண்ணனும்னா இந்த நம்பர்ஸ் எப்படி இருக்கணும் நமக்கு denominators வந்து சேமா இருக்கணும் எப்படி இருக்கணும் the denominator should be same all the numbers should have the same denominator ella number ku ore denominator irukanum for that what you have to do you have to take the lcm so 25 20 15 30 all the numbers are the multiples of 5 so 5 eduthukrom nam puriyudhungala 5 5s are 25 4 5s are 20 3 5s are 15 6 5s are 30 again which number you can take you see 4 and 6 even number
So you can take 2. Then 5, as it is you have to write, because this is not divisible by 2. You are doing LCM, understand, not HCF. So 5 as it is. 2 2s are 4. 3 as it is you have to write, because it is not divisible by 2. Next, 3 2s are 6. Many students, you are finishing up this step. No. Because 3 is there. 2, 3, here 3, here 3. So 3 is common. It is divisible by 3. So 5 as it is, then 2, then 1, 1. So now you can stop. இப்போ நீ நிறுத்திக்கலாம். நிறைய பேர் இந்த ஸ்டெப்ல நிறுத்திடுறீங்க, புரியுதுங்களா? கிடையாது. இப்போ புரியாத குழந்தைங்க என்ன பண்ணிரு, இந்த 111 வர்ற வரைக்கும் கூட நீங்க செய்யலாம், ரைட்டா? 15 is 5, then 2, 2 is not divisible by 5, அடுத்தது 11. அடுத்தது என்ன எடுக்கலாம், 2. அப்ப 1111 for late bloomers. இந்த மெத்தட் தான் ஈஸின்னு என்கிட்ட சொன்னீங்க, அதனால நான் இதே செஞ்சுட்டு இருக்கேன், புரியுதுங்களா? இப்ப எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். என்னடா நான் கண்டுபிடிக்கணும்? You have to find out the LCM. So 5 into 2 into 3 into 5 into 2. Actually, இதை எழுதும் போது அப்படிதான், கொஞ்சம் நம்ம ஒரே மாதிரி எழுதிக்கிட்டோம்னா ஈஸியா இருக்கும், பரவாயில்ல, அதனால ஒன்றும் தப்பு கிடையாது, புரியுதுங்களா? எப்படி வேணாலும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம், புரியுதுங்களா? நான் இருந்தேன் என்ன பண்ணுவேன், 5 ஃபைவ் சார் 25 இன்டு 2 50, 50 இன்டு 2 100, 100 இன்டு 3 300, அப்படி மல்டிப்ளை பண்ணி. According to your convenient, you multiply. உனக்கு எப்படி மல்டிப்ளை பண்ண ஈஸியா இருக்குமோ அதுக்கு ஏத்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி கூட மல்டிப்ளை பண்ணலாம், தப்பெல்லாம் கிடையாது. இப்ப பாருங்க, அதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பா 5 2 10, அடுத்த ரிமைனிங் அப்படியே எழுதிக்கும். ஆனா திரும்ப சொல்றேன், நான் லேட் ப்ளூமர்ஸ் மனசுல வச்சு சொல்றேன், அடுத்த 10 3 30, 30 இன்டு 5 இன்டு 2, 3 5 சார் 15, இங்க என்ன இருக்கு, 0. 150 into 2. அப்ப என்னது, 300. What is the LCM? 300. இப்போ ஒவ்வொரு நம்பரையும் நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். -7/25. So to get the denominator same, denominator same கிடைக்கணும்னா இப்ப 25 எதால மல்டிப்ளை பண்ணணும். இங்க பாருங்க, இப்ப இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணாதானே 25. அப்ப இந்த ரெண்டு நம்பரையும் விட்டுருங்க, விட்டுட்டா என்ன நம்பர் வருதுங்க, 2 3s are 6, 6 2s are 12. So both numerator and denominators are multiplied by 12. எப்படி எடுக்கணும் தெரியுதா? சில குழந்தைங்களுக்கு தெரியாது 25 எந்த நம்பரால மல்டிப்ளை பண்ணா 300 வரும்னு. தவங்க இங்க ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிச்சிருக்கீங்களா, அதை வச்சு கண்டுபிடிங்க. 5 5s are 25. அப்ப இதை விட்டுருங்க, ஏன்னா 25 இங்க இருக்குது. 2 3s are 6, 6 2s are 12. So both numerator and denominators are multiplied by 12. சரியா டாக்கனா? இப்ப மல்டிப்ளை பண்ணிக்கோங்க, பிளஸ் இன்டு மைனஸ் மைனஸ் 7 2s are 14, ரிமைண்டர் 1, 7 1 is 7, 7 plus 1 8, divided by 25 into 12 is nothing but 300. சரியா டாக்கனா? புரியுதா புரியலையா? நெக்ஸ்ட் மைனஸ் 3/20. So 20 ஓட எந்த நம்பரை மல்டிப்ளை பண்ணா 300 வரும்? இங்க பாருங்க, 20 னு வரணும் நமக்கு. நல்ல கவனி, வேற கலர் எடுத்துக்காத. 5 2s are 10, 10 2s are 20. அப்ப எதால மல்டிப்ளை பண்ணோம் நம்ம? 15 ஆல மல்டிப்ளை பண்ணோம். எதால மல்டிப்ளை பண்ணோம்? 15 ஆல மல்டிப்ளை பண்ணோம். புரியுதாடா கண்ணா? புரிஞ்சுதா புரியலையா? Do you follow or not? So 315, 3 5s are 15, remainder 1, 3 1 is 3, 3 plus 1 4, plus into minus minus, minus 45 divided by 20 into 15, 20 into 15, 300. Next, minus 8/15, இதுல வந்து இங்க போகணுன்ற அவசியமே கிடையாது, ஏன்னா இங்க 15 வந்துருச்சு. அப்ப கண்டிப்பா இது எதால மல்டிப்ளை ஆகணும் நமக்கு, 20 ஆல, பிகாஸ் 20 இன்டு 15, 15 இன்டு 20. அப்ப இங்கேயே க்ளூ கிடைச்சிருச்சு நமக்கு, அதனால இங்க போகணும் இருக்கா இல்ல, புரியுதுங்களா? அப்ப பிளஸ் இன்டு மைனஸ் மைனஸ், 8 2s are 16, என்ன இருக்கீங்க, 0, டிவைடட் பை, கண்ணு நான் மல்டிப்ளை பண்றதே பாத்துட்டு இருக்கேன், உங்களுக்கு தெரியும்னா நீங்க வேகமா போட்டுட்டு வெரிஃபை பண்ணுங்க. அடுத்து என்னது, 300. நெக்ஸ்ட் என்னது, மைனஸ் 11/30. இதுவும் ஈஸி நமக்கு. இங்க பாருங்க, இங்க வந்திருக்கா, இருக்கா இல்லையா?
அப்ப 30 ஓட எதை மல்டிப்ளை பண்ணு 5 2 ஆர் 10 அப்ப 30 into 10 300 அப்ப both numerator and denominator are multiplied by 10 ரைட்டா அப்ப 11 into 10 என்னது அந்த நம்பர் எழுதி என்ன பண்ணீங்க ஒரு ஜீரோ சேர்த்தீங்க பிளஸ் இன்டூ மைனஸ் மைனஸ் அது மறக்கவே கூடாது 30 into 10 300 arrange in ascending order smallest to highest பாருங்களேன் நம்பர் தெரியலனா கவனிங்க இங்க இப்ப நம்பர் லைன் எழுதறதா இருந்தா எப்படி இப்படி தான வரும் அப்ப 84 எங்க தொடங்கும் இங்க தான தொடங்கும் புரியுதாடா மைனஸ் 84ன்றது இங்க தொடங்கும் புரியுதுங்களா புரியுதா புரியலையா அடுத்தது என்ன வரும் அப்படி வந்துட்டே இருந்தா மைனஸ் 45 மைனஸ் 45 மைனஸ் 84 புரியுதுங்களா மைனஸ் ஏன்னா இங்க தான் இந்த பக்கத்துல எங்க இருக்கும் இங்க ஜீரோ இருக்கும் அப்ப மைனஸ் 45 மைனஸ் 84 அடுத்தது என்ன எழுதலாம் இங்க நம்ம இப்படி வந்துட்டே இருந்தா மைனஸ் 110 அப்படியே வந்துட்டே இருந்தா மைனஸ் 160 சோ இந்த டைரக்ஷன்ல வரும்போது என்ன ஆகும் இது டிக்ரீஸ் அப்ப இதுல எது ஸ்மாலஸ்ட் மைனஸ் 160 தான் ஸ்மாலஸ்ட் அப்ப போட்டுக்கலாமா டிவைடட் பை 300 டிவைடட் பை 300 டிவைடட் பை 300 டிவைடட் பை 300 புரியுதா புரியலையா அடிக்கணும் அப்ப மைனஸ் 160 பை 300 கமா 100 புரியுதா ஸ்மாலஸ்ட் டு ஹையஸ்ட் இந்த டைரக்ஷன்ல போனா என்னது இன்க்ரீஸ் ஆகும் வேல்யூ புரியுதா when you go this direction towards positive then it will increase towards negative it will decrease புரியுதுங்களா அப்ப நல்லா கவனிக்கணும் இதுதான் வந்து ஸ்மாலஸ்ட் இந்த 300 எல்லாம் பார்த்தா இதுல பெரிய நம்பரா வருது இல்ல அதுதான் ஸ்மாலஸ்ட் எப்பவுமே நெகட்டிவ்ல பெரிய நம்பர் ஸ்மாலஸ்ட் வேல்யூ அப்படினு கொஞ்சம் க்ளூ வச்சிருக்கோம் அது மாதிரி அடுத்து என்னது 300 அடுத்து என்னது மைனஸ் 84 பை 300 அடுத்து என்ன மைனஸ் 45 பை 300 பட் திஸ் இஸ் நாட் த ஆன்சர் திஸ் இஸ் நாட் த ஆன்சர் இப்போ என்ன கேட்டிருக்காங்க அசெண்டிங் ஆர்டர் கொடுத்திருக்கிற நம்பரை எடுத்து எழுதணும் நிறைய குழந்தைங்க அதை எழுதுறது இல்ல மைனஸ் 160 பை 300 க்கு என்ன நம்பர் வருது மைனஸ் 8 பை 15 ரைட்டா அடுத்தது என்னது மைனஸ் 110 110 க்கு என்ன வருது மைனஸ் 11 பை 30 ரைட்டா அடிக்கணு அடுத்து என்னது மைனஸ் 84 பை 300 என்னது மைனஸ் 7 பை 25 அடுத்தது மைனஸ் 45 பை 300 என்னது மைனஸ் 3 பை 20 சோ இதுதான் அசெண்டிங் ஆர்டர் திஸ் இஸ் த கரெக்ட் ஆன்சர் டு யூ ஃபாலோ புரிஞ்சுதாடா கண்ணா ரைட்டா ஓகே 22nd ப்ராப்ளம் 22nd ஃபைண்ட் 4 ரேஷனல் நம்பர்ஸ் பிட்வீன் மைனஸ் 4 பை 7 அண்ட் 1 பை 7 ரொம்ப ஈஸி கண்ணா சோ ஈஸி இட் இஸ் வை டினாமினேட்டர்ஸ் ஆர் சேம் டினாமினேட்டர் சேமா வந்துட்டா ரொம்ப லெஸ் ஒர்க் தான் நமக்கு சோ ஃபர்ஸ்ட் ஒரு நம்பர் லைன் வரைஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கோங்க ஒரு நம்பர் லைன் இப்ப இங்க என்னது ஜீரோ அப்ப டுவர்ட்ஸ் இதுதான் நெகட்டிவ் நம்பர்ஸ் எழுதுறது இல்லையா இப்ப இங்க என்ன வேணும் 1 பை 7 மைனஸ் 4 பை 7 அப்ப எங்க வரும் 1 இங்க இது வந்து கோன் இப்போ 1 ஜீரோ அடுத்தது என்னது மைனஸ் 1 அடுத்து என்னது மைனஸ் 2 அடுத்து என்னது மைனஸ் 3 அடுத்து என்னது மைனஸ் 4 ஆனா நமக்கு இதுவும் இதுவும் வேண்டாம் ஏண்டாக்கனா between what is the word they have given between so four numbers vandrucha ana inga enna irukku by 7 appo idhukku enna potukalam by 7 by 7 by 7 by 7 puriyudhungala appa four rational numbers between the vaartha romba mukkiyam between minus 4 by 7 and 1 by 7 equal to என்னது மைனஸ் 3 பை 7 கமா மைனஸ் 2 பை 7 கமா மைனஸ் 1 பை 7 கமா 0 பை 7 நிறைய பேருக்கு இது ஒரு டவுட் இது வந்து ரேஷனல் நம்பர் தான் எஸ் இட் இஸ் அ ரேஷனல் நம்பர் புரியுதுங்களா 0 பை எந்த நம்பர் வேணாலும் எழுதலாம் சோ 0 பை எனிதிங் 0 ரைட்டா இன்னொன்னு எப்படி எழுதலாம் இல்லாட்டி இத மைனஸ் 3 பை 7 ரேஷனல் நம்பர்னால நான் 0 பை 7 னே கொடுத்தேன் இப்படி எழுதினாலும் தப்பு கிடையாது புரியுதுங்களா ஜீரோ இஸ் அ ரேஷனல் நம்பர் ஜீரோ இஸ் அ ரேஷனல் நம்பர் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் ஞாபகம் இருக்கா நேச்சுரல் நம்பர்ஸ்
ஹோல் நம்பர்ஸ் இசட் படிச்சிருக்கோமா படிக்கலையா ரைட்டா டாக்கனா அதனால இது வந்து சப்செட் தான் அதனால ஜீரோ இஸ் அ ரேஷனல் நம்பர் கரெக்டா புரியுதா அடுத்த ப்ராப்ளம் பார்க்கலாமா 23 ஃபைண்ட் ஃபோர் ரேஷனல் நம்பர்ஸ் பிட்வீன் 2 பை 9 அண்ட் 70 பை 90 By making same denominator, kanaka on the full up, you have to read the problem fully. They have given what they are asking by making same denominator. But in the possibility, 2 by 9 and 70 by 90. Making same denominator, na either 10 panlama. Venda. 0, 0 get cancelled. Abhi idu easya 2 by 9. And 7 by 9. Same denominator on the as usual, let us do the number line. Right? Our end may positive. Upper 0, 1, 2, 3, 4, 5, 6, 7. What an AM is singing fraction. That's upper particular indicator. Now, we have easy panikilam. Kanaka mother. If I put the tongue between 2 by 9 and 7 by 9. Upper 2 kadayad, 7 kadayad. புரியுதுங்களா புரியலையா இப்ப பை நைன் போட்டுக்கலாமா புரியுது அடிக்கண்ண இதெல்லாம் ரைட்டா மறுபடியும் 8 பை 9 அடுத்து என்னது 9 பை ஆனா இதெல்லாம் தேவையில்லை நமக்கு வேணுங்கிறது இதுதான் அப்ப எது ஆன்சர்னு தெரியுதா நமக்கு ரைட்டா என்னது 4 ரேஷனல் நம்பர்ஸ் Between புரியுதுங்களா 2 by 9 by making the same denominator அப்ப என்ன அர்த்தம் 7 by 9 70 by 19 போட்டாலும் தப்பு கிடையாது புரியுதுங்களா ஈக்குவல்ஸ் என்னது 3 by 9 முதல் இது வெறும் நம்பர் எழுதிட்டு அப்புறம் பை 9 போட்டுட்டா ஈஸி 4 by 9 5 by 9 6 by 9 சில குழந்தைங்க கேட்டாங்க மிஸ் இது இடமாத்தி எழுதுனா தப்பா கிடையாது தப்பே கிடையாது இப்படி கூட எழுதலாம் 6 by 9 5 by 9, 4 by 9, 3 by 9. எப்படி வேணாலும் இடமாத்தி எழுதலாம் இதுவும் அப்படிதான் இடையில புரிஞ்சுதோ புரியலையா அடிங்க நீ இடமாத்தி எழுதுனால அவங்க கேட்கறது நாலு ரேஷனல் நம்பர் தேர் ஆஸ்கிங் யூ டு ஃபைண்ட் அவுட் தி ரேஷனல் நம்பர்ஸ் பிட்வீன் 4 ரேஷனல் நம்பர்ஸ் பிட்வீன் அவ்வளவுதான் இஸ் இட் ஓகே ஷல் வி கோ டு தி நெக்ஸ்ட் ப்ராப்ளம் அடுத்த ப்ராப்ளம் பார்க்கலாமா 24 ஃபைண்ட் 6 ரேஷனல் நம்பர்ஸ் பிட்வீன் மைனஸ் 2 பை 3 அண்ட் minus 1 by 5 by using LCM method. So for 3 and 5, you have to find out LCM. That is 3 5s are 15. Since it is two numbers, it is easy. Yeah, that is cross multiply. It is nothing but cross multiply. Right? Appa idu edala edavum minus 2 into 5, 3 into 5. Idu minus 1 into 3, 5 into 3. In the first fraction, we are multiplying numerator and denominator. You are multiplying both numerator and denominators by 5. That is the number we are multiplying. You are multiplying both numerator and denominator by 3. Right? This is what is it? Minus 10 by 15. This is what is it? Minus 3 by 15. Minus 10 by 15 and minus 3 by 15. So find 6 rational numbers between. Puriyudhungla? Between minus 10 by 15 and minus 3 by 15. Adhe mari number line varanjikalama ragana? Varayilama varayakudala. Right? Ippa idu ennadu? 0. Ellame minus la varudhu. Adanala 0. Inge na 1. Inge ennadu? Minus 1, minus 2, minus 3, minus 4. Minus 5, minus 6, minus 7, minus 8, minus 9, minus 10. They are asking find 6 rational numbers between. So, appa enna venda namakku the minus 3 venda. Adutha enna vena minus 10 vena. Ana idhu the answer. Illa enna podanum neenga by 15. Ovvoru number kelliyum enna podanum by 15. ஏன் மிஸ் அப்படி போடுறோம் ஒண்ணு இல்லடாக்கண்ணா இதுவும் பை 15 தான்
புரியுதுங்களா? இப்ப இதுல இருந்து மறுபடி வந்துட்டே இருக்கும். இது வந்து இந்த ப்ராப்ளத்துக்கு தேவையில்லைன்றதுனால நம்ம எழுதல. புரியுதுங்களா? மறுபடி -13/15 -14/15 -15/15 இப்படி போயிட்டே இருக்கும். அது நமக்கு தேவையில்லை, நமக்கு வேணுங்கிறது இதுதான். சோ அப்ப என்ன ஆன்சர் நமக்கு? 6 ரேஷனல் நம்பர்ஸ். புரியுதுங்களா? பிட்வீன் என்னது? -2/3 அண்ட் -1/5. ஆர் இப்ப இங்க கண்டுபிடிச்சீங்கல்ல -10/15 அண்ட் -3/15 எப்படி வேணாலும் எழுதலாம் டாக்கா, ரைட்டா? இது ரெடியூஸ் பண்ண இந்த நம்பர் தான் வரும், ரைட்டா? அப்ப என்ன ஆன்சர்? -9/15 -8/15 -7/15 -6/15 -5/15 -4/15 ரைட்டா? வந்துருச்சா? ஏன்னா இதை லீவ் அவுட் பண்ணிடுவேன், ஏன்னா பிட்வீன்னா இதுக்கு ரெண்டுக்கும் இடையில. அப்ப இந்த நம்பரை இந்த நம்பரை என்ன பண்ண கூடாது? நீங்க இன்க்ளூட் பண்ண கூடாது. பிட்வீன்னா இந்த ஸ்டார்டரையும் எண்டிங் நம்பரையும் இன்க்ளூட் பண்ண கூடாது. ஃப்ரம் டூனா தான். இது என்ன, இது பிட்வீன்னு கேட்டிருக்காங்க. சரியாடா கண்ணா? புரிஞ்சுதா புரியலையா? ரைட்டா? ரைட். 25. The subtraction between any two rational numbers. The subtraction between any rational number na enna daaga na p by q form illaya. Rational number is in the form of p by q, where q is not equal to 0, p comma q belongs to z, integers. Puriyudhungala? Is not commutative subtraction. Vandu rational number la subtraction commutative kedaiyadhu. Explain pannunga nraanga. என்னது? இஃப் ஏ பிலாங்ஸ் டு கியூ, பி பிலாங்ஸ் டு கியூ, தென் ஏ மைனஸ் பி டஸ். புரியுதுங்களா? ஏ மைனஸ் பி நாட் ஈக்குவல் டு பி மைனஸ் ஏ ப்ரூவ் பண்ணும். புரியுதுங்களா? ஏ மைனஸ் பி பிலாங்ஸ் டு கியூ தான், ஆனா ஏ மைனஸ் பி நாட் ஈக்குவல் டு பி மைனஸ் ஏ ப்ரூவ் பண்ண சொல்றாங்க. புரியுதுங்களா? A minus B not equal to B, not commutative. புரியுதுங்களா? பட் A minus B belongs to Q. இது என்னது? க்ளோஷர் ப்ராப்பர்ட்டி. இது நமக்கு தேவையில்லை. இப்ப இதுதான், இப்ப ரெண்டு நம்பர் எடுத்துக்கலாம். இப்ப A equal எந்த நம்பர் வேணாலும் கொடுத்துக்கோங்க. நான் கொடுக்கிற நம்பரே கொடுக்கணும். யூ கேன் சூஸ் யுவர் ஓன் சாய்ஸ். யூ கிவ் த நம்பர் A equal to 4/5, B equal to 1/5. கொஞ்சம் சேம் டினாமினேட்டர் எடுத்துக்கிறேன். ஏன்னா அவங்க ப்ரூவ் தான் பண்ண சொல்லியிருக்காங்க. ரொம்ப காம்ப்ளிகேட்டடா எடுக்க வேண்டாம். You take it simple, right? First, இது என்னது? LHS. LHS equal to A minus B. 4/5 minus 1/5. So, denominators are same. So, common எடுத்துக்கிறோம். மேல நியூமரேட்டர்ல என்னது? What is in the numerator? 4 minus 1. That is 3. 3/5. Isn't it? 3/5. Right? இது வந்து என்னது? Belongs to Q தான். இதுல வந்து எந்த மாற்றமுமே கிடையாது. But what you got to find out next? RHS. B minus A. What is B? 1/5. What is A? 4/5. A enna, B enna 1/5. A enna 4/5. So, denominator same arka. Appa common aidhikalama. 1-4. Ippa symbols different ah vandirukka inga. Ippa idhu vandu ordinary. Idhu symbols different da. Puriyudhungala? So, from 4 you are going to subtract 1. From 4 you are going to subtract 1. புரியுதாடி கண்ணு? அப்ப 4 ல இருந்து 1 சப்ட்ராக்ட் பண்ணா என்ன கிடைக்கும் நமக்கு? 3. என்ன சிம்பல் போடணும்? மைனஸ். பிகாஸ் ஃப்ரம் 4 ஒன்லி யூ ஆர் சப்ட்ராக்டிங். சரியாடா கண்ணா? அதனால -3/5. சரியாடா கண்ணா? -3/5. இப்ப இது ரெண்டு ஈக்குவல் ஆடா கண்ணா? கிடையாது. LHS not equal to RHS. Therefore, A minus B not equal to B minus A. புரியுதுங்களா? Hence proof. புரிஞ்சுதா புரியலையா? அடுத்த சம் பார்க்கலாமா? 26. Prove that the multiplication of any two rational numbers satisfies commutative property. இப்ப இங்க பாருங்க, புக்ல கொடுத்திருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்க? புக்ல கொடுத்திருக்காங்க கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டி ஃபார் மல்டிப்ளிகேஷன். சரியாடா கண்ணா? இப்ப ஃபார் எனி டூ ரேஷனல் நம்பர்ஸ் ஏ அண்ட் பி,
AB equal to BA. AB means A into B. BA means B into A. A belongs to Q. B belongs to Q. Then, இதை ஷார்ட்டா எழுதணும்னா இப்படி எழுதலாம். புரியுதா புரியலையா? A belongs to Q, B belongs to Q. A is an element of rational number, B is an element of rational number. Then AB equal to BA. Right or right? இப்ப ரெண்டு நம்பர் கொடுங்க, அதே மாதிரியே நம்பர் கொடுக்கலாம். இப்ப A equal to 1/5 B equal to 2/3. ஏனா since it is multiplication, it is not compulsory to have the same denominator. இது மல்டிபிளிகேஷன்ன்றதுனால சேம் டினாமினேட்டரா இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல. எக்ஸாம்பிள்ஸ்க்கு எடுக்கும்போது இதுலயும் சேம் டினாமினேட்டரா இருக்கணும்ன்றதுல சிம்பிளா எடுக்கணும்ன்றதுக்காக நம்ம அப்படி எடுத்துக்கிட்டோம். இப்ப ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கலாம்? LHS. இது பிலாங்ஸ் டு கியூவா இல்லையா? ரேஷனல் நம்பர் தானே இதுவும். ஏன்னா ரேஷனல் நம்பர்னா என்ன சொன்னேன் நானு, பி பை கியூ ஃபார்ம்ல இருக்கு, கியூ நாட் ஈக்குவல் டு ஜீரோவா இருக்கும். பி கமா கியூ பிலாங்ஸ் டு இஸ் ரைட்டா. இப்ப என்ன கண்டுபிடிக்கலாம்? ஏ இன்டூ பி, 1/5 இன்டூ 2/3. இதை எல்லாட்டி எப்படியும் எழுதலாம், 1/5 இன்டூ 2/3. புரியுதுங்களா? 1, 2 is 2, 5, 3 are 15. அதே மாதிரி இதுல நெகட்டிவ் நம்பர்ஸும் கொடுத்து பார்க்கலாம். நான் ரெண்டுமே பாசிட்டிவ் எடுத்திருக்கேன். அடுத்த பி இன்டு ஏ, பி என்ன, 2/3. பி இன்டு ஏ அப்ப என்னது, 2/3 இன்டு 1/5. 2, 1 is 2, 3, 5 are 15. So LHS is equal to RHS. Right? அப்ப என்னது, A into B equal to B into A. That is AB equal to BA. வேற ஒன்றும் கிடையாது. புரியுதுங்களா? இதுவே நெகட்டிவும் கொடுக்கலாம். இங்க பாருங்க, A equal to 1/5. B equal to என்னது, -2/3 கொடுக்குறேன். அப்ப AB என்னது, 1/5 into -2/3. அப்ப என்னது, 5, 3 are 15. பிளஸ் இன்டு மைனஸ் மைனஸ், 1, 2 is 2, -2/15. பிஏ -2/3 இன்டு 1/5. 3, 5 are 15. பிளஸ் இன்டு மைனஸ் மைனஸ், 2, 1 is 2. வந்துருச்சா ரெண்டு ஈக்குவலா? ரைட்டா ரைட் இல்லையா? ஏபி ஈக்குவல் டு பிஏ, ஹென்ஸ் ப்ரூவ். ரைட்டா? புரிஞ்சுது அடிக்கண்ணு. தயவுசெய்து இந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் நீங்க ஓனா கொடுத்து பாருங்கடா கண்ணா. அதே மாதிரி என்ன பண்ணுங்க, இதே மாதிரி ஒரு ஒரு சம் வந்து நீங்க செல்ஃபா கிரியேட் பண்ணுங்க. புரியுதுங்களா? கொடுத்துருக்கிற சமுக்கு ஆன்சர் போன்றது மட்டும் நம்ம வேலை இல்லை. இதே மாதிரி ஒரு ஒர்க் ஷீட்டை, ஒவ்வொரு ஒர்க் ஷீட்டுக்கும் நீ என்ன பண்ண, உட்காந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடா ப்ரிப்பேர் பண்ண வேணாம். சிம்பிள் சேஞ்சஸ் பண்ணி, சின்ன பிள்ளைங்க தானே, கொஞ்சம் சின்ன சின்ன நம்பர் கொஞ்சம் மாத்தி, இதே மாதிரி ஒரு ஒர்க் ஷீட் தயார் பண்ணி, அதுக்கு கொஞ்சம் ஆன்சர் எழுதி, உங்க அம்மா பாட்ட காட்டுங்க, உங்க டீச்சர்ஸ்ட காட்டுங்க. ஜஸ்ட் யூ ப்ரிப்பேர் த க்வெஸ்சன்ஸ் ஆன் யுவர் ஓன், யூ கிரியேட் த க்வெஸ்சன் இந்த சேம் பேட்டர்ன். புரியுதுங்களா? சேம் பேட்டர்ன்ல கிரியேட் பண்ணி, ஜஸ்ட் யூ ரைட், யூ ட்ரை டு ஆன்சர் ஃபார் இட் அண்ட் ஷோ டு யுவர் டீச்சர்ஸ் அண்ட் டு யுவர் பேரண்ட்ஸ். ரைட்டாடா கண்ணா? யூஸ்ஃபுல்லா ஹாலிடேஸ் ஸ்பெண்ட் பண்ணுங்க, இன்ட்ரெஸ்டிங்கா மாத்திக்கோங்க. சரியாடா கண்ணா?